தாலாட்டு சொக்கரும் மீனாளும். மதுரைக்கும் நேர்கிழக்கே மழை பெய்யா காணலிலே வெள்ளி கலப்பை கொண்டு சொக்கர் விடிகாலம் பூட்டி தங்க கலப்பை கொண்டு சொக்கர் தரிசுழுக போனாராம். தங்க கலப்பை கொண்டு சொக்கர் தரிசுழுக போனாராம். விதைப்பாவி நீர்ப்பாய்ச்சல். வாரி விதைப்பாவி வைகை நதி தீர்த்தம் வந்து அள்ளி விதைப்பாவி அழகர் மலை தீர்த்தம் வந்து பிடித்து விதைப்பாவி பெருங்கடலில் தீர்த்தம் வந்து எங்கும் விதைப்பாவி ஏழு கடல் தீர்த்தம் வந்து. நாற்று நடுதல். முத்து விதைப்பாவி மிளகு சம்பா நாத்து நட்டு பவள கூடை பிடித்து சொக்கர் பயிர் பார்க்க போகையிலே வங்காளஞ்சிட்டு வயலிறங்கி மேய்ந்ததென்று சிங்கார வில்லெடுத்து தெரித்தாராம் அம்பினிலே தெரித்தாராம் அம்பினாலே. நெல் விளைவு. ஊசி போல் நெல் விளையும் ஒரு புறமாய் போரேறும் பாசி போல் நெல் விளையும் பட்டணம் போல் போரேறும் சரஞ்சரமாய் நெல் விளையும் சன்னதி போல் போரேறும் கொத்து கொத்தாய் நெல் விளையும் கோபுரம் போல் போரேறும் கட்டு காலங்காணும் கதிர் விளக்கு நெற்காணும் அடித்து பொலி தூர்த்த அதுவும் களம் காணும் மூன்று காலம் காணும் என்று சொக்கர் முத்திரிக்கை அடிச்சாரோ மூன்று காலம் காணும் என்று சொக்கர் முத்திரிக்கை அடிச்சாரோ. சோறாக்கள். அடுப்பு மெழுகி ஐவிரலால் கோலமிட்டு பானை கழுவி பன்னீரால் உலை வைத்து தங்க நெருப்பெடுத்து தனி நெருப்பு உண்டு பண்ணி பொன் போல் நெருப்பெடுத்து மதுரை மீனாள் பொறி பறக்க ஊதிவிட்டாள். உழவனும் உழத்தியும். சம்பா கதிரடித்து சொக்கர் தவித்து நிற்கும் வேளையிலே வேரில்லா கொடி பிடுங்கி மதுரை மீனாள் தூரில்லா கூடை செய்து கூடையிலே சோறெடுத்து குடலையிலே காயெடுத்து சோலை கிளி போல மதுரை மீனாள் சோறு கொண்டு போனாளாம். நேரமாச்சுதென்று சொக்கர் நெல்லால் நெறிந்தாராம். களத்தில் இட்ட சோறு தன்னில் கல்லோ கிடந்ததென்று சொக்கர் கடுங்கோபம் கொண்டாராம். வாரி எறிந்தாராம் சொக்கர் வைரமணி கல்லா கையாலே
சோர்ந்து படுத்தாளாம் மீனாள் சொக்கட்டங்காய் மெத்தையிலே மயங்கி விழுந்தாளாம் மல்லிகை பூ மெத்தையிலே ஏந்தி எடுத்தாராம் சொக்கர் இடதுபுறம் தோழனைய வாரி எடுத்தாராம் சொக்கர் வலதுபுறம் தோழனைய